ஹே ஆல் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது ஒரு சண்டே விலாக் தான். ஆஸ் யூஷுவல் 6 o'clock ஏஞ்சாச்சுங்க. ரொம்ப லேட்லாம் இல்லை, ரொம்ப சீக்கிரமும் இல்லை. 6 தான் ஏஞ்சி நமக்கு தான் இருக்கும் இல்லையா, நெக்ஸ்ட் வீக்கான ப்ரெப்ஸ் அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அலாங் வித் குக்கிங் தான். பிரேக்ஃபாஸ்ட்க்கு என்ன பண்ணலான்னு இருந்தேன்னா, என் பையன் சிக்கன் ஃப்ராங்கி கேட்டான். அதுக்காக சிக்கன் பிரெஸ்ட் பீஸ் வாங்கினேன். ஒரு 3 பீஸ் கிடச்சிது. அதை நான் நல்லா ஹேமர் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் திக்காக இருக்கா, அதனால் நல்லா ஹேமர் பண்ணிக்கிறேன். அப்போ தான் இதை நான் ஒரு என்ன சொல்கிறது, ஃபில்லிங் மாதிரி பண்ணலான்ட்டு நான் பண்ணுறேன். எவ்வளோ தின்னாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஹேமர் பண்ணிக்கலாம். அப்போ நல்ல மசாலாலாம் உள்ளே இறங்கும் அண்ட் சீக்கிரமும் வெந்துடும். நெக்ஸ்ட் அதுக்கான மேரினேஷன் ரெடி பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் கரம் மசாலா, ரோஸ்டட் ஜீரா பவுடர், காஷ்மீரி சில்லி அண்ட் சால்ட் இதெல்லாமே நான் 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். சால்ட் எவ்வளோ நமக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஃபர்ஸ்ட் நான் ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கர்ட் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மார்னிங் எழுந்தோன்னே நான் பால் காய்ச்சிட்டு நெக்ஸ்ட்டு செஞ்ச வேலை இதாங்க. ஏன்னா இது நல்லா ஊறணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரம் எடுக்காது வேகிறதுக்கு. அதனால நான் மார்னிங்கே பண்ணிட்டேன். இது அப்படியே சைட் பை சைட் நான் மாவும் போட்டேங்க. ஸோ மேரினேட் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இதெல்லாம் வாஷில் போட்டுடலாம். நெக்ஸ்ட் மாவு ஓடிட்டுருக்கு. இது ஒரு 40 மினிட்ஸ் ஆகும் இல்லையா, அதனால் இதுவுமே காலையிலே முடிஞ்சிருச்சு. எவ்வளோ வேலை முடிக்க முடியுமோ முடிச்சுட்டு நான் பாட்டுக்கு ரிலாக்ஸாக உட்காந்துருந்தேங்க. நம்ம பேசிக் ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சிட்டோன்னா அதை நம்ம அசம்பிள் பண்ணி ஒரு வாட்டி சூடு பண்ணால் போதும். ஸோ நான் ஃபர்ஸ்ட் இந்த சிக்கன் பிரெஸ்ட் கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றி நான் ஷாலோ ஃப்ரை பண்ணுறேன். ரொம்ப ஆயிலெலாம் இல்லைங்க, 2 டேபிள் ஸ்பூன் தான் போட்டேன். எனக்கு 5 to 8 மினிட்ஸ் எடுத்துச்சுங்க குக் ஆகுறதுக்கு. பட் நல்லாவே சாஃப்டாகவே குக் ஆகிருந்தது. மசாலாவும் நல்லா இறங்கியிருந்தது, பிகாஸ் அந்த மேரினேட் பண்ணி வச்சதுனால. அண்ட் மேரினேஷன் நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ விட்றோமோ அந்த அளவுக்கு அது குக் ஆகும்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 60% ஆஃப் குக்கிங் மேரினேஷன்லேயே அந்த சோக்கிங்லேயே முடிஞ்சிரும். இப்போ இதை எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். இதை நான் என்ன பண்ண போகிறேன்னா, நல்லா தின்னாக ஃபைன் ஸ்லைசஸாக பண்ண போகிறேன். இதை நம்ம அப்படியே சாப்பிடலாம். அப்படியே கூட நம்ம எதனா சாலட்ஸில் சாப்பிடலாம், இல்லை அப்படியே சாப்பிட்லாம். நான் இந்த ரோலில் வைக்க போகிறதுனால ரொம்ப தின்னாக நான் ஸ்லைஸ் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு தின்னாக இருக்குன்ட்டு எல்லாத்தையும் நம்ம ஸ்லைஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது ஈவன் நம்ம கீமா கூட, சிக்கன் கீமா கூட நம்ம ட்ரை பண்ணலாங்க. மின்ஸ் சிக்கன் இருக்கு இல்லையா, அதில் கூட ட்ரை பண்ணலாம். நான் ஆல்ரெடி சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சு சப்பாத்தி போட்டு அதில் ஒரு சைடு ஆம்லெட் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது என்ன சாஸ்னால், நான் ஹோம்மேட் பண்ண சாஸ் தான் இது. இந்த கேப்சிகம் இருக்குது இல்லையா, 3 கலர் கேப்சிகமில் நான் ட்ரை பண்ண ஒரு சாஸ். ஓரளவுக்கு நல்லா தாங்க வந்தது, டேஸ்ட் நல்லா தான் இருந்தது. ஸ்ப்ரெட் ரெசிபி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் இன்னொரு வாட்டி போஸ்ட் பண்ணுறேன். இது நம்ம இஷ்டங்க, எது மாதிரி வேணாலும் அசெம்பிள் பண்ணலாம். நான் என்கிட்ட இருக்கிறத வச்சு அசெம்பிள் பண்ணுறேன். பிகாஸ் மார்னிங் என்கிட்ட பெருசாக வெஜிடபிள்ஸ் இல்லை. ஸோ வெறும் ஆனியன் தான் இருந்தது. இன்கேஸ் உங்கள் கிட்ட செரி டொமேட்டோஸ் அப்புறம் கேப்சிகம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் இஷ்டம், எனிதிங் ஆஃப் யுவர் சாய்ஸ் வெஜிடபிள்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பன்னீர் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். மாதிரி ரோல் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்கள் பசங்க ஹஸ்பண்ட்லாம் ஏந்திரிக்கிறப்போ நம்ம சூடு பண்ணி மட்டும் கொடுத்துடலாம். இதை நான் சிம்மில் வச்சு 2 சைடும் திருப்பி போடுறேன். நான் லைட்டாக பட்டர் தடவி இருக்கேங்க. ஸோ சண்டே எப்போவுமே நமக்கு கொஞ்சம் ஒரு ஃபேன்சி பிரேக்ஃபாஸ்ட் அந்த மாதிரி எதிர்பார்ப்பாங்க இல்லையா, அதுக்காக தாங்க நான் ட்ரை பண்ணேன். என் பையனும் கேட்டேன் எனக்கு இது வேணும்ன்ட்டு, அதனால நான் ட்ரை பண்ணது இது. நிறைய தடவை சொல்லியிருக்கேன் இல்லையா, என் பையன் ரொம்ப பிக்கி ஈட்டர், அவன் அவ்வளோ சாப்பிட மாட்டான்ட்டு. ஸோ அவன் கேட்குறதே ரொம்ப அதிசயம், அதனால் செஞ்சாச்சுங்க. நெக்ஸ்ட் லஞ்சுக்கும் இப்போயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு நான் 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர், 2 டேபிள் ஸ்பூன் கொரியாண்டர் சீட் எடுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் என்ன மாதிரியெல்லாம் உங்கள் பசங்களுக்கு ஏமாற்றி கொடுப்பீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் உங்கள் கிட் பிக்கி ஈட்டராக இருந்தால். இது கூட 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம் அண்ட் 5 வரமிளகா, 1 பட்டை, 2 இலாச்சி, அப்புறம் 5 க்ளோவ்ஸ், அப்புறம் டெசிகேட்டட் கோகோனட். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம வதக்கிடலாம். சிம்லே வச்சு வதக்கலாம். இது மட்டும்தாங்க நம்ம மசாலாவாக யூஸ் பண்ண போகிறோம். ஸோ வேறு எதுவுமே இதுக்கு மேலே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. இதுவுமே ஒரு லேசி ரெசிபி தாங்க. எல்லாமே நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணோன்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் அப்படியே குக் பண்ண வேண்டியது தான்.
நான் வந்து ஒரு 1/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேங்க. அதில் வந்து நம்ம இப்போ மசாலா ரெடி பண்ணோம் இல்லையா, அது ஆறணுன்னு அரைச்சி வச்சுருந்தோம். அதை வந்து அப்படியே போட்டு மேரினேட் பண்ணி வச்சிடலாம். இது வந்து இதுவுமே கைண்ட் ஆஃப் சோம்பேறி சிக்கன் தான். இதிலே வந்து நான் வந்து வெங்காயம்லாம் போட்டுடுறேன். இது நான் வந்து ட்ரையாக பண்ண போகிறேன், அதனால வெங்காயம் போட்டேன். இன்கேஸ் நீங்கள் வந்து கிரேவி அந்த மாதிரி எதனா பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து தக்காளி அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட், அப்புறம் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இதெல்லாமே போட்டு நான் வந்து நல்லா மேரினேட் பண்ணிவிட்டு அலாங் வித் கறி லீவ்ஸ் இதெல்லாம் போட்டு மேரினேட் பண்ணிவிட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். இது அட்லீஸ்ட் ஒரு 2 hours ஆச்சு மேரினேட் ஆகட்டும். அப்புறம் ஏன் டைம் தாங்க. Dynasty means a family ruling over a particular place, right? Dynasty. D-Y-N-A-S-T. Y. Yeah. என் பையனுக்கு வந்து நாளைக்கு எக்ஸாமுங்க. ஸோ அவன் வந்து எப்போவுமே வந்து அவன் படிக்கிறப்ப கூட இருக்கணும்னு எதிர்பார்ப்பான். அதனால் சும்மா உட்காரக்கூடாது இல்லையா, அதனால என் ஷெல்ஃபில் இருக்க ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே எடுத்து போட்டு நான் வந்து மடித்து வச்சிட்ருந்தேன். எவ்ரி 6 months ஒன்ஸ் வந்து நான் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் பிரித்து திரும்ப மடித்து வைப்பேன். ஏன்னா அந்த நம்ம அதே பொசிஷனில் நம்ம வச்சோன்னா அது லைன் விட்டு அந்த லைன் அப்படியே படிஞ்சிருமா, அப்போ வந்து அது கிழிகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அண்ட் வந்து தேவையில்லாத ட்ரெஸ், டைட்டான ட்ரெஸ் அகெயின் வந்து நம்ம வந்து டீக்ளட்டர் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ட்ரெஸ்லாம் எனக்கு ரொம்ப மெமரிங்க. அதனால் எனக்கு ரொம்ப டைட் ஆகிடுச்சு. இதெல்லாம் நான் சின்ன வயசில் வாங்கினது. ஸோ வந்து அப்படியே வச்சுருக்கேன். இதெல்லாமே நான் வந்து எப்பயாவது ரேராக யூஸ் பண்ணுவேன். அதனால் அதுக்குன்னு ஒரு பேக் போட்டு நான் அப்படியே வச்சிடுறேன் என்னோடய பீரோவில். ஸோ 12 o'clock வரைக்கும் நான் வந்து என் பையனுக்கு சொல்லி கொடுத்துட்டு அப்படியே நான் வந்து என்னோடய வார்ட்ரோப்பையும் க்ளீன் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, எண்ணெய் போட்டு அதை அந்த கடாயில் அப்படியே போட்டு நம்ம வதக்க போகிறோம். 2 minutes வந்து ஹை ஃப்ளேமில் வந்து வச்சு ஜஸ்ட் நம்ம சாட்டே பண்ணலாம். நல்லா அந்த ஒரு கலர் மாறுறது நமக்கு தெரியுங்க. அதனால நம்ம சாட்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வேகிறதுக்கு தண்ணி ஊற்றணும். அப்படியே வந்து சைட் பை சைட் வந்து என் பையனுக்கு டெஸ்ட் எழுதி கொடுத்துருந்தேன்னா அவனும் வந்து டெஸ்ட் எழுதி அவனே செக் பண்ணி கரெக்ட் பண்ணிகிட்ருக்கான். ஸோ இப்படி தான் நான் வந்து அன்றைக்கி வந்து நான் அடாப்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். பிகாஸ் ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி ரெண்டுமே இருக்கா. அதனால் மார்னிங் ஹிஸ்ட்ரி அண்ட் ஈவினிங் வந்து ஜியாகிரஃபி வச்சுக்கலான்ட்டு ஸோ த ஃபுல் டே அவன் படிச்சுட்டு தான் இருந்தான். குட்டீஸ்க்கு ஏன் வந்து ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி வருதுன்னு எனக்கு தெரியலங்க. ஸோ சைட் பை சைடு அவனும் படிக்க வச்சுட்டு அப்படியே நான் வந்து இந்த சிக்கனும் பண்ணிகிட்டு இருந்தேன். அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சுட்டா அது ஒரு 20 minutes வெந்துட்டுருக்கும். நான் அரிசி கழுவின தண்ணியை வந்து செடிக்கு ஊற்றுறேன். இது ஏன் ப்ரௌன் கலரில் இருக்குன்னா இது வந்து கேரளா மட்டா ரைஸ். சிக்கன், மட்டன், காரக்குழம்பு, மீன் குழம்பு இதுக்கெல்லாமே வந்து அந்த ரைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நம்ம மசாலா வந்து கொஞ்சம் தானே போட்டோம், இன்னும் கொஞ்சம் இருக்குல்ல, அதில் நான் நல்லா தண்ணியை மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியும் சேர்த்து போடுறேன். ஆஃப்டர் 20 minutes நல்லா தண்ணியெல்லாம் வற்றின அப்புறம் போட்டு அந்த மசாலாவையும் கடைசியாக போட்டு ஒரு 2-3 minutes நல்லா ஹை ஃப்ளேமில் நான் வந்து சாட்டே பண்ணிவிட்டு அகெயின் வந்து கசூரி மேத்தி போட்டு மிக்ஸ் பண்ணி ஆஃப் பண்ணிட்டேங்க. இது காஸ்ட் என்னால் ஆஃப் பண்ண அப்புறமும் குக்கிங் ப்ராசஸ் நடக்கும். ஸோ இதை விட இன்னுமே திக்காகும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து லெமன்லாம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். பட் எனக்கு இந்த ஸ்டேஜில் நான் ஸ்டாப் பண்ணால் தான் எனக்கு வந்து இன்னுமே திக்காகிறதுனால நான் இந்த ஸ்டேஜ்லேயே நான் ஸ்டாப் பண்ணிடுறேன். லன்ச் எல்லாமே வந்து 1 o'clock ரெடி ஆகிடுச்சுங்க. சண்டே கிச்சன் க்ளோஸ் ஆகிடுச்சு. நானும் கிச்சன் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.